தம்பி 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 ஓல்டான் ஸ்டாப் பண்ண. இந்த வண்டி எங்க பார்த்த மாதிரியே இருக்குது. என் புள்ள மாதிரியே இருக்குதுடா. கண்ணு குட்டி ஏங்க புடிங்க. நம்ம புள்ள முதுகுல பிளாஸ்டிக் கூட்டி எடுத்துட்டு போறான். அளவுக்கு மீறி ஆசைப்படுறது கூட பிரச்சனை கிடையாது. அரிசி மூட்டை அளவுக்கு ஆசைப்படக்கூடாது. 25 கிலோ மூட்டைடா அது. ஐயோ டம்முன்னு சவுண்டு கேட்டுது. ஏத்தி தொலைச்சிட்டனா? என்ன வண்டி அது? ஹாய் ரோல்ஸ் ராய்ஸா? சும்மா கத்தினே இருந்தது. கழுத்து பிடிச்சி காரில் போட்டு தூக்கிட்டு வந்துட்டான். என்ன அந்த நாய் கொஞ்சம் கழுத்து நீட்டு.